Hello everyone, today we are going to discuss about the next topic is extraction of crude metal. Yesterday we have discussed about evaluate yourself, that is extraction of silver by leaching and sodium cyanide. Now we are going to discuss about extraction of crude metal. This is the second process in metallurgical process. So see, before we have discussed about the first process in the metallurgical is concentration of an ore. In the concentration of ore, we have discussed about fourth flotation, magnetic separation and leaching, hydraulic wash or gravity separation. Now we are going to discuss about the second method, that is second process in metallurgy, that is extraction of crude metal. This is the second metallurgical process. Second metallurgical process, and this process will be taken place only, that is next to concentration of ore. So which means after the concentration of ore, in the concentration of ore, which consists many process, already we have discussed about leaching. In leaching also many process are there, like ammonia leaching, acid leaching, cyanide leaching, alkali leaching, all these things we have discussed in the concentration of ore. So after this process is getting over, next, that is second process, second metallurgical process for the extraction of metal is the extraction of crude metal. Let's go. In this, extraction of crude metal is carried out into two steps. This one carried out into two steps. This is carried out into two steps. The first step is conversion of the ore into oxides of the metal. Conversion of the ore into oxides of the metal of interest. And the second one is reduction of the metal oxides to elemental metals. Reduction of the metal oxides to elemental metals. So number idu varaiku enna learn pannu appdin pathina, three methods irukku metallurgical process la. The first method, concentration of ore, nam adha nalla discuss pannidom. Fourth flotation, hydraulic wash or gravity separation method, leaching process. In the leaching process we have already learned about acid leaching, alkali leaching, ammonia leaching and cyanide leaching. And the next two, yesterday we have discussed about the extraction of silver, how it has takes place. So now we are going to discuss about, today's video is about only extraction of crude metal. In the process eppa nadakkum appdinu pathina, nammalku concentration of ore mudinjadhukku apparama da namma vandu nammalku vandu metal thevailla, nammalku concentration enna irukum, thevailada impurities, gang idella remove panni namma adutha procedure ku vandu metal and ore vandu kondu vandirukom. Ippa andha ore la irundhu eppadi namma vandu crude andha metal namma eppadi extract panna porom appindradha idanudaiya concept. இதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரிட் அவுட் இன் டூ ஸ்டெப்ஸ், ரெண்டு ஸ்டெப்ஸ் கேரிட் அவுட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்வர்ஷன் ஆஃப் ஓர் இன் டூ ஆக்சைட்ஸ் ஆஃப் தி மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அதாவது ஓரை வந்து நம்ம என்னவா கன்வெர்ட் பண்ண போறோம்னா, ஆக்சைட்ஸாக கன்வெர்ட் பண்ண போறோம்.
ஆக்சிடைஸ் பண்ணி அது மூலமா நம்ம என்ன பண்ண போறோம், ஆக்சிஜன், இந்த பிரசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன்ல நம்ம அதை ஹீட் பண்ணும்பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மெட்டல்ஸ் வந்து கிடைக்கும். த்ரூ தட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம ஹீட் பண்ணும்பொழுது அந்த ஆக்சிஜன் வந்து கேஸாக எவாப்ரேட் ஆகும். ஸோ அது அதுதான் அதுதான் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் தென் ரிடக்ஷன் ஆஃப் தி மெட்டல் ஆக்சைட்ஸ். த ரிடக்ஷன் ஆஃப் தி மெட்டல் ஆக்சைட்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் வந்து இப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த மெட்டல் ஆக்சைட்ஸ்லாம் ரிடியூஸ் பண்ணி நமக்கு தேவையான மெட்டலை நம்ம எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படின்றது தான் இதனுடைய செகண்ட் ஸ்டெப். லெட்ஸ் கோ டு தி ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது நமக்கு. த ஃபர்ஸ்ட் இதில் என்ன ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ் ரோஸ்டிங். ரோஸ்டிங்னா நம்ம ரெட் ரோஸ்ட்டு எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அது எப்படி நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம், எண்ணெல்லாம் போட்டு நல்லா அப்படியே வதக்கி இருக்கோம் இல்லையா, அதே தான் ரோஸ்ட் பண்ணுவோம். நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த ஓரை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ரோஸ்ட் பண்ணுவோம். இந்த ரோஸ்டிங் எப்படி நம்ம ஈஸியாக ரெமம்பர் பண்ணிக்கிறது அப்படின்றது இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கொஞ்சம் இந்த வேர்டை வச்சு நம்ம எப்படி வந்து லேர்ன் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எப்படி வந்து ஈஸியாக மெமரைஸ் பண்ணலாம் அப்படின்றது நான் இன்றைக்கி சொல்லித்தருக்கிறேன். தென் அது செகண்ட் மெத்தட் இஸ் கால்சினேஷன். கால்சினேஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்சன்ஸ் ஆஃப் ஹேர். இது வந்து பிரசன்ஸ் ஆஃப் ஹேரில் நடக்கும், ரெண்டுமே ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸாக தான் இருக்கும். ரோஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் ஏ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓனா வந்து ஆக்சிஜன், ஆக்சிஜன் இருக்கும், இருக்கும்னா என்ன அர்த்தம், பிரசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் அர்த்தம். ஏனா ஆப்சன்ஸ்னு அர்த்தம், ஆப்சன்ஸ்னா ஆக்சிஜனே இல்லாமல், அதாவது ஆப்சன்ஸ் ஆஃப் ஹேர்னு அர்த்தம். சரிங்களா, கொஞ்சம் இந்த கோட் வேர்ட்ஸ்லையும் கொஞ்சம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இட் வில் பிகம் வெரி ஈஸி ஃபார் யூ. ஸோ ஓ ரெப்ரசன்ஸ் ஆப்சன்ஸ் ஆஃப், தட் இஸ் பிரசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன். அண்ட் ஏ ரெப்ரசன்ஸ் ஆப்சன்ஸ் ஆஃப், ஏ ஆப்சன்ஸ் ஓ, ஓ இஸ் ஆக்சிஜன் இஸ் தட், ஸோ பிரசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன். ஸோ லெட்ஸ் கோ அண்ட் வி வில் லேர்ன் அபவுட் தி கன்வர்ஷன் ஆஃப் ஆக்சைட்ஸ் ஆஃப் தி மெட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். Conversion of ore into oxides. Let me draw a line here, then it is easy for you to understand. Just a second. Okay, let me draw a line. That is roasting. This is first method and the second method is calcination. This method is specially for conversion of sulfide ores into their oxides. That is conversion of sulfide ores into oxides. அதாவது நம்ம எடுத்துக்கிற என்னென்ன சல்ஃபைட் ஓர்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஆக்சைட்ஸாக. இது நம்ம எப்படி வந்து ஈஸியாக ரிமெம்பர் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டவுட்டே ஆக வேணாம், இதுதான் டாபிக்கு கன்வர்ஷன் ஆஃப் ஓர்ஸ் இன்ட்டு ஆக்சைட்ஸ்னு வரும்போது. இதுலேயே உங்களுக்கு இந்த ரோஸ்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஆன்சர் இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபர்ஸ்ட் என்னது கன்வர்ஷன், கன்வர்ஷன் எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், சல்ஃபைட். இதுலேயே எஸ் இருக்கா, ஸோ இப்படி அப்படியே டிசெண்டிங் ஆர்டரில் போகணும். சல்ஃபைடு ஓர்ஸ், இந்த சல்ஃபைடு ஓர்ஸை இன்டு ஆக்சைட்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். இதுதான் ரோஸ்டிங். உங்களுக்கு வந்து ஒருவேளை மெமரைஸ் பண்ண முடியல எக்ஸாம் டைமிங்கில், ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா இது மாதிரி கொஞ்சம் ஈஸி கோட் வேர்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் யூ. சி லிசன் கேர்ஃபுல்லி. ரோஸ்டிங்ன்ட்டு இருக்கு. ரோஸ்டிங்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்வர்ஷன் பண்ண போகிறோம். என்ன கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் மீன்ஸ் வாட், சல்ஃபைட்.
சல்ஃபைட் ஓர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ் இன்டூ சல்ஃபைட் ஓர்ஸ் இன்டூ, இது இன்டூவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்டூ ஆக்சைட்ஸ் பண்ண போகிறோம். திஸ் இஸ் கால்ட் ஹோஸ்டிங். இதை வந்து எப்படி இந்த மெத்தடை வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி கான்சென்ட்ரேட்டட் ஓர் இருக்கோம் இல்லையா, கான்சென்ட்ரேட்டட் ஓரை ஆக்சிடைஸ் பண்ணுவோம். எப்படி ஹீட் பண்ணும்போது ஆக்சிடைஸ் தான் நத்திங், அடிஷன் ஆஃப் ஆக்சிஜன் தான் சரியா. ஆக்சிடைஸ்னா ஆக்சிஜனை வந்து இதை வந்து ஆட் பண்ணணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஓனா, இந்த ஒரு கோட் கூட நான் உங்களுக்கு அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் அதாகப்பட்டது ஆக்சிடைஸ்ட். ஆக்சிடைஸ்னா எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜனை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹீட் பண்ணுவோம். பை ஹீட்டிங் பண்ணி எப்படி நம்ம ஹீட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் எப்படி ஹீட் பண்ணுறோம்னா, நிறைய ஆக்சிஜன் போட்டு எக்ஸஸ்னால் நிறைய நிறைய, ஆனால் ஒரு சூட்டபிள் ஃபர்னேஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்னேஸில் போட்டு. ஆனால் இதில் நீங்கள் என்ன மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, நீங்கள் எடுத்துக்கிற அந்த மெட்டலினுடைய மெல்டிங் பாயிண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம பாட்டன் வந்து இஷ்டத்துக்கு நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னா உருகிடுச்சுன்னா நமக்கு தேவையான அந்த மெட்டல் நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வி ஷுட் பி வெரி கேர்ஃபுல் இன் திஸ் திங் தட் இட் ஷுட் நாட் பிலோ தி மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் தி மெட்டல். வாட் எவர் ஹீட்டிங் யூ ஆர் டூயிங் தட் ஹீட்டிங் பண்ணுறீங்க இல்லையா, அது என்ன ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் ஷுட் நாட் பிலோ தி மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் தி மெட்டல். It should not below the melting point of the metal. So, this is about the water roasting. So, we will clarify it. But what do we do to do this? We will roast it. How do we roast it? We will roast it. First, we will roast it. First, we will let me take another paper. நான் எப்படி ரெண்டு இதுவாக பிரிச்சிருக்கேன்னா, உங்களுக்கு படிக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ரோஸ்டிங்னா என்ன, கால்சினேஷனா என்ன, ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன நடக்குது அப்படின்றது, இது வந்து ப்ரெசன்ஸ் சாஃப்ட்வேர், இது வந்து ஆப்சன்ஸ் சாஃப்ட்வேர். ஸோ அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா புரியணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெண்டு இதுவாக நான் வந்து பிரித்து வச்சுருக்கேன். நாவ் வி வில் மூவ் ஆன் டு தி ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சில்ட்ரன். நீங்கள் இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா PbS when it is react with oxygen. நம்ம ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ரோஸ்டிங்னா என்னது, ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன்ல டேக்ஸ் பிளேஸ் ஆகும். ஸோ ஆக்சிஜன் ஹீட் சிம்பிள். நம்ம என்ன பண்ண போறோம், எக்ஸஸ் ஆஃப் ஹீட்டிங் பண்ண போறோம். தட் இஸ் வாட் ஐ ஹவ் எக்ஸ்பிளைன் யூ தட் பை ஹீட்டிங் இட் வித் எக்ஸஸ் ஆஃப் ஹீட்டிங் இட் வித் ஆக்சிஜன் சரியா. ஸோ ஒன் திங் வி ஹவ் டு கீப் இட் இன் பிலோ தி மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் தி மெட்டல் வாட் வி நீட் இட். So, listen here, now what will happen, while using this pencil, so 2B react with O2 and which forms 2PbO plus remaining what will be the S and O2, sulfur dioxide. So, sulfur dioxide which is easily get evaporated. This symbol is for evaporation. When it is in downward arrow, it is precipitate. Yesterday I have explained you in silver. At last silver will be getting in the precipitate form. See, this is galena. Galena is nothing, this is lead sulfide, oxygen which forms lead oxide plus sulfur dioxide.
this is how the roasting reaction takes place. And we will move on to the one more reaction, that is CO2S plus 3O2 when X is 18. Yes, see, look at here. We have discussed galena. When it is react with the oxygen, it forms lead oxide and sulfur dioxide. Sulfur dioxide, it's in the upward arrow I have written, which means it is get evaporate. So the next one I have taken here is copper gland CO2S. Copper glands, when we are heating this copper glands ore, copper glands is an ore of copper. When it is heated with the excess of oxygen, which forms 2 CO2O plus 2SO2, which is in the upward arrow. So the same thing, CO2S react with oxygen, which forms CO2O. CO2O is cuprite. CO2O is cuprite, and which forms sulfur dioxide. So these are the main important thing about the roasting. So we know that very well. So now roasting removes impurities such as number 1, arsenic. This symbol of arsenic is AS. And number 2, sulfur, that is S. And third one is phosphorus, that is P. All these three impurities is converting into volatile oxides. The meaning of the word meaning of volatile is easily evaporate. அதாவது இப்போ நம்ம பார்த்தோம் காப்பர் கிளான்ஸ் வந்து குப்ரைட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. வென் எப்போ நம்ம வந்து வித் பிரசன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் உள்ள ஹீட் பண்ணும் பொழுது குப்ரைட் கிடைச்சிருக்கு. இப்போது இந்த ரோஸ்டிங் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது மாதிரியான இம்ப்யூரிட்டிஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்சனிக், சல்ஃபர் அண்ட் பாஸ்பரஸ். இந்த த்ரீ இம்ப்யூரிட்டிஸையும் நம்ம எப்படி ஈஸ் கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையுமே ரியாக்ட் பண்ணி நம்ம வாலட்டைல் ஆக்சைட்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதை நம்ம வந்து எவாப்ரேட் பண்ணிடுவோம். இந்த வேர்ட் மீனிங் ஃபார் வாலட்டைல் இஸ் ஈஸிலி எவாப்ரேட். ஸோ லெட் மீ டூ ஒன் equation, that is 4 AS, better I can use sketch pen, then it is easy for you. 4 AS when it is react with 3O2, which gives 2AS2O3. This is arsenic oxide. So arsenic, when it is treated with oxygen, so which forms arsenic oxide, that too it is easily evaporate. And the next one is sulfur, S8 plus 8O2, which gives 8SO2, that is, this is also easily evaporate. This is about the roasting. Next we will move on to calcination. I already told you calcination means, you should always keep this word in your mind, that is A. A means air, which means absence of air. Absence of oxygen also you can keep it in mind. That is C4, concentrated ore. For easy understanding,
you can easily understand, you can easily memorize this kind of keywords. That's why I'm just explaining you with these keywords, CEA, like that. Concentrated ore is strongly heated in the absence of air. In this process, the water of crystallization present in the hydrated oxide escapes as moisture. So, oxide, hydrated oxide, the crystallization, hydrated oxide escapes as moisture. அதாவது கால்சினேஷன்னா என்ன அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். இதுவுமே ஒன் ஆஃப் த மெத்தட், கன்வர்ஷன் ஆஃப் ஓர் இன்டு ஆக்சைட்ஸ். ஸோ இந்த கான்சன்ட்ரேட்டட் ஓர் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆப்சன்ஸ் ஆஃப் ஹேர்ல ஹீட் பண்ணி அது மூலியமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்டலைசேஷன் மெத்தட் கொண்டு வந்து அதுல கிடைக்கக்கூடிய ஹைட்ரேட்டட் ஆக்சைட்ஸை நம்ம மாய்ச்சர் மாய்ச்சர்னா ஈரப்பதம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஈரப்பதமா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை எலிமினேட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து லிமிட்டட் சப்ளை ஆஃப் ஏர் இருந்தா போதும். மேக்ஸிமம் வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் ஏர் தான் சொல்லுவாங்க. இந்த மெத்தடுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா, நிறைய ஏர் தேவை கிடையாது. லைக் நம்ம ரோஸ்டிங்க்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் எக்ஸஸ் ஹீட்டிங் பண்ணுவோம் வித் தி ஆக்சிஜன் வச்சு இல்லையா. ஸோ இதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் லிமிட்டட் சப்ளை ஆஃப் ஏர் இருந்தா போதும். ஸோ கால்சினேஷன் ஆஃப் கார்பனேட் ஓர்லாம் பாத்தீங்கன்னா, மேக்ஸிமம் என்ன எக்ஸ்பெல் அவுட் ஆகும் பார்த்தீங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடு வந்து ஈஸியாக வெளில எலிமினேட் ஆகும். நம்ம இதுலலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, ரோஸ்டிங்கில் மேக்ஸிமம் வந்து சல்ஃபர் சல்ஃபைட்ஸ் தான் நான் சொன்னேன், அதான் எஸ்ன்னு உங்களுக்கு ஒரு கீவேர்ட் சொன்னேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பனேட். ஸோ சி ஃபார் கார்பனேட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எப்பெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸாமில் எழுதும் போதெல்லாம். ஸோ அப்போ கால்சினேஷனாக உங்களுக்கு மைண்டுக்கு ஞாபகம் வருதுன்னா, ஏதாவது ஒரு கார்பனேட், லெட் கார்பனேட் எடுத்துக்கலாம், கால்சியம் கார்பனேட் எடுத்துக்கலாம், ஜிங்க் கார்பனேட் எடுத்துக்கலாம், மெக்னீஷியம் கார்பனேட் எடுத்துக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் லெட் கார்பனேட். நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, சிம்பிளாக நீங்கள் வந்து ஹீட் பண்ண போறீங்க. இதுக்கு வந்து நிறைய ஹேரோ ஆக்சிஜனோ நம்ம வந்து அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது லைக் ரோஸ்டிங் மாதிரி. ஸோ சிம்பிளாக நம்ம என்ன பண்ண போறோம், ஹீட் தான் பண்ண போறோம். ஹீட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சினா, லெட் ஆக்சைடு தனியாகவும் கார்பன் டை ஆக்சைடு தனியாகவும் கிடைச்சிடும். ஸோ இப்போ கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகும் நமக்கு தெரிஞ்சது, ஈஸியாக எவாப்ரேட் ஆகிடும். த நெக்ஸ்ட் ஒன் கால்சியம் கார்பனேட் ட்ரை பண்ணி பார்ப்போம். சிஏ சிஓ த்ரீ, இது என்ன ஆகும், கால்சியம் ஆக்சைடு செப்பரேட் ஆகும், கார்பன் டை ஆக்சைடு செப்பரேட் ஆகும், எலிமினேட் பண்ணும். ஸோ திஸ் இஸ் ஹவ் த கால்சினேஷன் ப்ராசஸஸ் டேக்ஸ் பிளேஸ். ஸோ மேக்ஸிமம் கால்சினேஷன் ஆஃப் ஹைட்ரேட்டட் ஓர் வாட் வில் ஹேப்பன் யூ நோ, இஸ் எக்ஸ்பெல்ட் ஆஸ் வேப்பர். ஸோ ஹைட்ரேட்டட் ஓர் இஸ் எக்ஸ்பெல்ட் ஆஸ் வேப்பர். ஹைட்ரேட்டட் ஓர் expelled as vapor. So this is about the calcination. In the next video we will discuss about evaluate yourself too, that is magnesite, magnesium carbonate is calcined to obtain magnesia, which is used to make refract bricks, which means this one. So this one I have planned to explain you tomorrow. Tomorrow or when we will see it. The next video will be this one. It is magnesite. Evaluate yourself. Like my video. Dear viewers, I am very happy people are just viewing my video. But please subscribe it and like it for more updates. Thank you.